Hello cuties, welcome back to a new story. Do you have a pet at home? பெட்னா செல்லப்பிராணி. உங்கள் வீட்டில் செல்லப்பிராணி இருக்குதா? இஃப் ஸோ வாட் பெட் டு யூ ஹாவ்? அப்படி இருந்துச்சுன்னா என்ன பெட் உங்கள் வீட்டில் இருக்குது? ஆர் தே ஹாப்பி டு பி வித் யூ? அந்த பெட்டெல்லாம் உங்ககிட்ட ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்குதா? ஹவு டு யூ லுக் ஆஃப்டர் தெம்? அந்த பெட்டெல்லாம் நீ எப்படி பார்த்துப்ப? ஓகே, now we are going to listen to a story, The Happy Birds. Kavya and Kavin want a pet. I want a pup, says Kavya. காவ்யான்னு ஒரு குட்டி பாப்பாவும் கவின்னு ஒரு குட்டி பையனும் இருந்தாங்க. காவ்யா அண்ட் கவின் வாண்ட் எ பெட். அவங்களுக்கு ஒரு செல்லப்பிராணி வேணும்னு ஆசைப்பட்டாங்க. ஐ வாண்ட் எ பப், சேஸ் காவ்யா. எனக்கு ஒரு பப் நாய்க்குட்டி வேணும் அப்படின்னு காவ்யா சொன்னா. டு யூ ஹாவ் எ பெட்? வாட் பெட் டஸ் காவ்யா வாண்ட்? காவ்யா என்ன பெட் வேணும்னு ஆசைப்பட்டா? காவ்யா வாண்ட் எ பப். ஐ வாண்ட் எ ரேபிட். ரேபிட்ஸ் ஆர் கியூட், சேஸ் கவின். ஐ வாண்ட் எ ரேபிட். எனக்கு முயல் வேணும். ரேபிட்ஸ் ஆர் கியூட். முயலெல்லாம் பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னு கவின் சொன்னான். ஹாவ் யூ சீன் ரேபிட்ஸ்? வேர் ஹாவ் யூ சீன் ரேபிட்ஸ்? நீங்கள் முயல்களை பார்த்துருக்கீங்களா? எங்கே பார்த்துருக்கீங்க? லெட்ஸ் கோ டு த மார்க்கெட். ஐல் கெட் யூ எ பெட், சேஸ் கிராண்ட்மதர். கிராண்ட்மதர் பாட்டி சொல்கிறாங்க, வாங்க நான் மார்க்கெட்டுக்கு போய் உங்களுக்கு பெட் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. காவ்யா அண்ட் கவின் ஆர் ஹாப்பி. தே கோ டு த பெட் ஷாப் வித் கிராண்ட்மதர். அவங்க பாட்டியோட பெட் ஷாப்புக்கு போகிறாங்க. பெட் ஷாப்னா என்ன? பெட் ஷாப்னா செல்லப்பிராணிகளை விற்கிற இடம். ஓகே, சே த ஆன்சர். வேர் டு காவ்யா அண்ட் கவின் grandmother go? காவ்யா, கவின், பாட்டி எல்லாரும் எங்கே போனாங்க? எஸ், பெட் ஷாப். There are many pet animals in the shop. There are dogs and pups. There are cats and kittens. There are ducks and ducklings. They see bats in a small cages. பெட் ஷாப்பில் என்னெல்லாம் பார்த்தாங்க? டாக்ஸ் அண்ட் கேஜஸ். காவ்யாக்கும் கவினுக்கும் இந்த பறவைகள்லாம் கூண்டுகள் அடைபட்டிருக்கதை பார்க்கவே முடியலை. Why did Kavya and Kavin not like to see the birds in cages? ஏன் அவங்களால இந்த பறவைகள் விலங்குகள்லாம் கூண்டுக்குள்ள இருக்கிறத பார்க்க முடியலை? காவ்யா இஸ் ஆங்க்ரி. காவ்யாவுக்கு கோபம் வந்துச்சு. கவின் கிரைஸ். கவின் அழ ஆரம்பிச்சிட்டான். கிராண்ட்மதர் ஹேஸ் அன் ஐடியா. கிராண்ட்மதருக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. ஷி பைஸ் த பேர்ட்ஸ். அவங்க பறவைகளெல்லாம் வாங்கினாங்க. காவ்யா, கவின் அண்ட் கிராண்ட்மதர் கோ பேக் ஹோம் வித் த கேஜஸ். அவங்க 3 பேரும் இந்த கூண்டுகளோட வீட்டுக்கு போனாங்க. ஹூ பைஸ் த பேர்ட்ஸ்? யார் பறவைகளெல்லாம் வாங்கினா? வேர் டு தே டேக் த பேர்ட்ஸ்? எங்கே அதெல்லாம் எடுத்துகிட்டு போனாங்க? ஓகே, தே ஓப்பன் த டோர்ஸ் ஆஃப் ஆல் த கேஜஸ். எல்லா கேஜில் இருந்த கதவையும் திறந்து விட்டாங்க. த பேர்ட்ஸ் ஹாப் அவுட் ஒன் பை ஒன். எல்லாம் அப்படியே துள்ளி குதித்து வெளியே பறந்துச்சு. தே ஃப்ளை அவே ஹாப்பிலி. ரொம்ப சந்தோஷமாக பறந்து போச்சு. ஹவு டிட் காவ்யா அண்ட் கவின் ஃபீல்? இப்போது காவ்யாவுக்கும் கவினுக்கும் எப்படி ஃபீல் ஆகிருக்கும்? டிட் தே கெட் எ பெட்? அவங்க பெட்டை வச்சுருந்தாங்களா? டோன்ட் வரி, ஐல் கெட் யூ எ பெட் பப் சூன், சேஸ் கிராண்ட்மதர்.
பாட்டி சொன்னாங்க, கவலைப்படாதீங்க, உங்களுக்கு சீக்கிரமாக நான் ஒரு நாய்க்குட்டி வாங்கி தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நோ கிராண்ட்மதர், we will play with the dogs around our house, says காவ்யா. வேண்டாம் பாட்டிமா, நாங்கள் நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற நாய்கள் கூட விளையாடுறோம் அப்படின்னு காவ்யா சொல்கிறா. we will feed the birds and squirrels around our house, says கவின். கவின் சொல்கிறான், நம்ம வீட்டை சுற்றி இருக்கிற பறவைகளுக்கும் அணில்களுக்கும் நாங்கள் உணவு கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறான். do you play with the dogs around your house? நீங்கள் பக்கத்தில் இருக்கிற நாய்கள் கூட விளையாடுவீங்களா? do you feed the birds and squirrels around your house? உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற அணில்களுக்கும் பறவைகளுக்கும் நீங்கள் உணவு கொடுப்பீங்களா? this is a good habit. அது ஒரு நல்ல பழக்கம். ஓகே, I hope you are all enjoy this story. See you soon with another story. Thank you.